வணக்கம். ராணி குஸ் சேனலில் இப்போ நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது கடையிலேயே அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நண்டு ரொம்ப கோல்டு பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, சளி அது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நிறைய மிளகு வச்சு செய்கிறதுனால அந்த குழம்பு சாப்பிட்டாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அதனால் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நண்டு 2 கிலோ, பச்சை மிளகாய் ஒரு 6, 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், அரை முடி தேங்காய், 2 பெரிய வெங்காயம், தேவையான சின்ன வெங்காயம், 2 பூண்டு, அப்புறமா இஞ்சி துண்டு, ஒரு லெமனு. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, சீரகம் 1 ஸ்பூனு, சோம்பு 1 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, தேவையான சால்ட்டு, மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி ஒரு 2 ஸ்பூனு, 1 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள், ஆயில். இப்போ 1 ஸ்பூன் மிளகு அதை நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு அப்படியே ட்ரையாகவே நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அப்புறமா அதில் இஞ்சி துண்டு 1 துண்டு, எவ்வளோ தேவையோ அவ்வளோ. இது 2 கிலோ, அதனால் நான் கொஞ்சம் எடுத்துருக்குறேன். இஞ்சி நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம், ஏன்னா அது அரையாது. அப்புறமா ஒரு 7 பல்லு பூண்டு. பூண்டு நம்ம அப்படியே தாளிக்கவும் கொஞ்சம் போடுவோம், அதனால் ஒரு 7 பல்லு சேர்த்துருக்குறேன். ஒரு பெரிய வெங்காயம் அதுவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 5-6 போட்டுக்கலாம் அதில், ஏன்னா சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது குழம்புல, எல்லா குழம்புலையும் சேர்த்தோம்னா. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நண்டு கழுவை இப்போ 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டு, கல்லுப்பு, அப்புறம் லெமன் போட்டு நல்லா எல்லாத்தையும் கலக்கி நல்லா கழுவணும். ஒரு லெமன் நல்லா பிழிஞ்சு விடணும். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது. கல் உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையும் குலுக்கி விட்டுட்டு ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணணும். நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் தான் இது நல்லா கழுவ முடியும். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷு நண்டு தான் இது. ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு செய்வேனா. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துனேன் நான், தேவையான நல்லெண்ணெய். இப்போ கடுகு போட்டேன். கடுகு நல்லா பொரியட்டும். அப்புறம் சின்ன வெங்காயமும் தேவையான பூண்டுங்க அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாமே நல்லா வதக்கணும். இப்போ 2 தக்காளி அரைச்சிக்கிறேன். 2 தக்காளி அப்படியே கட் பண்ணி போடுவேன். இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விடணும், நல்லா வேகணும். ஏன்னா நம்ம பச்சையாகவே எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். இந்த மசாலாலாம் தான் இப்போ எல்லாமே நல்லா வெந்து வரணும். 2 தக்காளி அப்படியே கட் பண்ணி போட்டேன், 2 தக்காளி அரைச்சி போட்டேன். இதெல்லாம் நல்லா வதக்கணும். நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கி ஆயில் அப்படியே வெளியே வரணும். இப்போ 2 ஸ்பூன் மிளகா பொடி, அது 1.5 ஸ்பூன் தனியா பொடி, தனித்தனி எல்லாமே. கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சள் ஒரு அரை டீஸ்பூனு போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா வதக்கணும். பச்சை வாசனை இல்லாத நல்லா வதக்கி எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். தீயக்கூடாது, நல்லா கலக்கினே இருக்கணும்.
இப்போ எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம் நல்லா. ஏன்னா நண்டு எல்லாம் சேர்ந்து வரணும் இல்லையா? பாருங்க, நல்லா கலக்கணும். இன்னும் கூட நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் தேங்காய்லாம் நம்ம அதில் சேர்ப்போம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ குழம்பு நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ வந்து மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும் குழம்பு. மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து நீங்கள் அரைச்சி பால் எடுத்து ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் குழம்பு வந்து திக்னஸாக வரும். இது நல்லா இளம் தேங்காய் தான், அதனால அரை முடி அப்படியே அரைச்சி அப்படியே சேர்த்துக்கினேன் நான். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து இப்போ இந்த நண்டெல்லாம் அதில் சேர்க்க போகிறோம். நல்லா கழுவி வச்சுருக்குறோம் இல்லையா? உப்பு, மஞ்சள், லெமன் போட்டு கழுவி வச்சுருக்குறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அந்த கொடுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் வரும். அது வந்த பிறகு அது வெந்துடுச்சின்னு அர்த்தம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும் நண்டு. நண்டு போட்டுட்டு எல்லாம் சுற்றி நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு, நண்டுலெல்லாம் அந்த மசாலாலாம் நல்லா இறங்கணும். ரொம்ப நல்லது நண்டு. கோல்டு இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாக அந்த கோல்டெல்லாம் சரியாகும். மாதத்தில் ஒரு வாட்டி நண்டு சாப்பிட்டா நல்லது. நல்லா கலந்து விடணும். பொறுமையாக எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். அதை 10 நிமிஷம் வேகணும் அது. நல்லா நண்டு முழுகிற வரைக்கும் அந்த குழம்பு இருக்கு இல்லையா? அதனால அந்த அளவுக்கு நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கணும். இப்போ நண்டெல்லாம் நல்லா முழுகிச்சு. இப்போ வந்து மூடி வைக்கணும் கொஞ்ச நேரம், 10 நிமிஷம். இப்போ பாருங்க, எல்லாம் நல்லா கலந்து எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. அந்த கொடுக்கெல்லாம் ஆரஞ்சு கலரில் வந்துடுச்சு. இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் செஞ்சு பாருங்க. சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எவ்வளோ அன்றைக்கி செய்கிற சாப்பாடை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக செஞ்சால் தான் அன்றைக்கி பத்தும். நீங்களும் செஞ்சு பாருங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்க்யூ.